டேய் நான் உன்னோட பெல்ட்டா, நல்லா சம்பாதிக்கிறேன். ஆனா நான் ஏற்கனவே சாகர நிலையில இருக்கேன்டா. ப்ளீஸ் என்ன விடுடா, என்னால முடியல. டேய் மச்சி, நான் செத்தாலும் என்ன விடாம இப்படி அமுக்குறியேடா. நான் தான் உன்னோட டூத் பேஸ்ட், ப்ளீஸ் என்ன விடுடா. நண்பா, நான் தான் உன்னோட ரேசர். டெய்லி என்ன யூஸ் பண்ற, தயவு செய்து க்ளீன் பண்ணுடா. டேய் நாத்தம் பிடிச்சவனே, நான் உன்னோட சாக்ஸ்டா. ஒரு வீக்கா யூஸ் பண்ணி நார விடுடா. ப்ளீஸ் என்ன வாஷ் பண்ணுடா, என்னால முடியல. டேய், தினமும் என் மேல தான் தூங்குற, சாப்பிடுற, நைட் முழுக்க பொருள்ற. 3 வருஷமாச்சுடா, ப்ளீஸ் என்ன வாஷ் பண்ணா. டேய், நான் தான் உன்னோட தலையணை. புதுசா வாங்கும்போது பஞ்சு மாதிரி இருந்தேன்டா, இப்ப பாரு சப்பையா ஆகிட்டேன். சீக்கிரம் என்ன மாத்துடா.